ஓம் தமிழ் கேலண்டர் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு 9ஆம் எண்காரர்களுக்குரிய பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். 9, 18, 27 ஆகிய தேதியில் பிறந்தவர்கள் அல்லது பிறந்த தேதி, மாதம், வருடம் ஆகிய மூன்றையும் கூட்டினால் 9ஆம் எண் வருபவர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாவர். இந்த ஆண்டு உங்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவோடு பல சிறப்புகளை பெற வாய்ப்புண்டு. இதுவரை போராட்டமாக இருந்த நிகழ்வுகள் அனைத்தும் இவர்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பொருளாதார அளவில் சூழ்நிலை சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் நீங்கள் திறமையோடு உழைக்க தயார் என்றால் வெற்றி வாய்ப்பு உண்டு. சுயதொழில் செய்பவர்களுக்கு எதிர்ப்புகள் மெதுவாக அகலும். இந்த ஆண்டில் சுபபலன்களை பெற்றிட வீரராகப் பெருமாளை வழிபடுங்கள். இறையருளால் உங்கள் இல்லத்தில் இன்பம் பெருகட்டும்.